ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலை வந்து கிராமத்தில் இருக்கிறோம். ஊரில் டிஃபன் பார்த்திங்கன்னா இட்லி, கார சட்னி, தேங்காய் சட்னி, அப்புறம் இட்லி சாம்பார் இதெல்லாம் காலையில் வச்சுருக்கோம். மத்தியானத்துக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாட்டுக்கோழி அதை உயிரோடு வாங்கி பறித்து வாட்டி வெட்டி உங்களுக்கு செஞ்சுருக்கு. ஊரில் அம்மியில் அரைச்சி இந்த ஆட்டுக்கல் அரைச்சி எல்லாம் செஞ்சுருக்கு. உங்களுக்கு ஃபுல் வீடியோ லிங்க்கில் தரேன், டிஸ்கிரிப்ஷனை போய் செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், மஞ்சள் பூசி நெருப்பில் வாட்டி மஞ்சள் பூசி எல்லாம் க்ளீன் பண்ணி செஞ்சுருக்கு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கிராமத்தில் இந்த மாதிரி சாப்பிட்றது ஒரு தனி சுகம்தான். அதை நீங்கள் யாரும் ஃபீல் பண்ணிங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாம் பாருங்கள், வெட்டி இருக்குது, எப்படி எல்லாம் வெட்டி க்ளீன் பண்ணி செஞ்சுருக்கு. லன்ச் மெனுக்கு இன்றைக்கி இவ்வளோதாங்க. நாட்டுக்கோழி குழம்பு, வறுவல், அப்புறம் கறி சாப்பிட்றவங்களுக்கு பார்த்திங்கன்னா பூண்டு குழம்பு வச்சுருக்கு. அதனால் இதெல்லாம் பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி லன்ச் மெனு இவ்வளோதாங்க. நாளைக்கு என்னென்னு பார்க்கலாம். ப்ளீஸ் இந்த வீடியோ ஃபுல் லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் தரேன். சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.